ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்பேஸ் ஹீட்டரோடைய இம்பார்ட்டன்ட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பேனல் பார்த்தீங்கன்னா ஹெச்டி பேனலு. இது உள்ளே இருக்கக்கூடிய விசிபி கனெக்ட் ஆகக்கூடிய ஸ்பவுட் யூனிட். இது என்ன பண்ணியிருக்குன்னா ஹாலஜன் லேம்ப் யூஸ் பண்ணி நாங்கள் மாய்ச்சர் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக அட்மாஸ்பியருக்கு மாய்ச்சர் மொத்தமே உள்ளே கண்டாமினேட் ஆகி உள்ளே அந்த கரோனா ஃபார்ம் மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் என்ன பண்ணியிருக்கோன்னா நாங்கள் எக்ஸ்ட்ரலாக ஒரு ஹாலஜன் லேம்ப் ஒன்று போட்டு ஸ்பவுட் ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். சப்போஸ் நம்ம ஹீட் பண்ணாமல் விட்டால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் இந்த யூனிட் ஃப்ளாஷ் ஓவர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு. இந்த மெயின் இந்த ஹெச்டி பேனலில் எப்பயுமே பொறுத்தவரையிலையும் மாய்ச்சர் தான் அதிகமாக பேனல்லே ஸ்பாயில் பண்ணும். அது எப்படி அவாய்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இது ஹெச்டி இன்கமருடைய மெயின் பேனலு. உள்ளே நிறைய மாய்ச்சர் நிறைய கண்டாமினேட் ஆயிடுச்சு. இது பொட்டன்ஷியல் டிரான்ஸ்ஃபார்மரு, இது சிடி கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மரு. ஸ்பேஸ் ஹீட்டர் நாங்கள் ஆக்சுவலாக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இப்போ கிளைமேட் சேஞ்சால் என்னாச்சுன்னா ஓவராக மாய்ச்சர் ஆகி நமக்கு இந்த ஸ்பவுட் யூனிட் இருக்குல்ல மேலே, உங்களுக்கு தெரியுதுங்களா, அதில் ஆர்க்கிங் மாதிரி ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு ஹாலஜன் லேம்பை போட்டு இந்த ஸ்பேஸ் ஹீட் பண்ணிகிட்டு இருக்கோம். எப்பயுமே இதில் ஏன் ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு மாய்ச்சர் அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஹெச்டியில் கரண்ட் கம்மி, வோல்டேஜ் அதிகம். சப்போஸ் நீங்கள் எல்டி பேனல்லாம் பார்த்தீங்கன்னா மாய்ச்சரே இருக்காது. ஏன்னா கரண்ட் அதிகம், வோல்டேஜ் கம்மி, ஹீட்டிங் அதிகமாக நடக்கும். ஆனால் இதில் ஹீட்டிங் நடக்காது. அதனால தான் உள்ள மாய்ச்சர் டக்குன்னு கண்டாமினேட் ஆகுது. அதெல்லாம் சப்போஸ் நீங்கள் ஹையர் இந்த இதுலேயே நம்ம அதிகபட்சமாக கரண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த பேனலில் ஹீட் ஆகும். ஆனால் நம்ம இங்கே நாங்கள் 1000 kVன்றதுனால 30 amps 40 amps மேலே ஹெச்டியில் யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் என்ன ஆகுதுன்னா உள்ளே ஃபுல்லாக இந்த பேனல் ஃபுல்லாகவே மாய்ச்சர் கண்டாமினேட் ஆகி பேனலில் ஸ்பார்க் மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. எதுக்குன்னா அந்த கரோனா ஜம்ப் ஆகுது, ஹை வோல்டேஜ் நம்ம பேனல் வழியாக ஜம்ப் ஆகி கிரவுண்ட் ஆகுது. அதனால் என்ன பண்ணிங்கன்னா டெம்பரரி ஒரு ஹாலஜன் லேம்ப் போட்டு பேனலை ஹீட் பண்ணிகிட்டு இருக்கோம். சப்போஸ் நீங்கள் ஹாலஜன் லேம்ப் போடலாம், இல்லைனா நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஒரு ஸ்பேஸ், இல்லைனா நீங்கள் என்ன பண்ணணும்னா எக்ஸ்டர்னலாக ஒரு ஹீட்டர், ஸ்பேஸ் ஹீட்டர் நாங்கள் இப்போ அடிஷ்னலாக கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த ஸ்பவுட் யூனிட் பக்கத்தில் ரொம்ப மாய்ச்சர் ரொம்பவே வருது. அது இல்லாமல் ஃபுல்லாக இன்க்ளோஸ்டு சர்ஃபேஸ்ன்றதுனால சர்க்கியூட்னால ஈஸியாக உள்ள மாய்ச்சர் ஈஸியாக கண்டாமினேட் ஆகுது. எங்களுக்கு என்னாச்சுன்னா அந்த ஸ்பவுட் யூனிட்டுக்கு மேலே ஒரு ஆர்க்கிங் கரோனா சொல்லுவாங்கல்ல, ஒரு ப்ளூயிஷ் கலரில் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால தான் என்ன பண்ணிருக்கேன்னா ஹீட் பண்ணிகிட்ருக்கேன் ஸ்பவுட்டை. ஓகேங்களா, ஹீட் பண்ணனா என்ன ஆகுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதில் வரக்கூடிய ஹை வோல்ட் ஹெச்டி லைன் 11 kV என்ன ஆகுதுன்னா பேனல் மூலயமா ஜம்ப் ஆகி ஷார்ட் சர்க்கியூட் ஆகுது, கிரவுண்ட் ஃபால்ட்டு. அதனால தான் ஆல்ரெடி ஒரு பேனல் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இதுக்கு தான் நாங்கள் இந்த ஹாலஜன் லேம்ப் போட்டு நம்ம ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். சர்க்கியூட்டை உள்ளே கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் கதை நாங்கள் வச்சுட்ருக்கோம். அது இல்லாமல் அடிஷ்னலாக நாங்கள் சைடில் ஹாலஜன் லேம்ப்லாம் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா, இதனால தான் நம்ம ஸ்பேஸ் ஹீட்டர் அது இல்லாமல் ஹெச்டி பேனல் எப்பயுமே நம்ம மாய்ச்சர் அக்கறாகவும் பார்த்துக்கணும். ஏன்னா மெயின் ஆஃப் த சர்க்கியூட் இதுதான். ஏன்னா நமக்கு இது இன்கமிங் வந்தால் தான் நம்ம எல்டியில் வோல்டேஜ் எடுக்க முடியும். அதனால் நம்ம எப்பயுமே அதை கரெக்டாக மாய்ச்சர்லாம் ஆகாமல் கரெக்டாக இருக்க பேனல்னு சொல்லிட்டு 1 monthக்கு ஒரு வாட்டி அதை நம்ம செக் பண்ணணும். இல்லைனா ஃப்ளாஷ் ஓவர் ஆகி நம்மளுடைய பேனலே டேமேஜ் ஆகிடும். ஓகேங்களா, இது இன்கமிங் கேபிள் 11 kVயோட இன்கமிங் கேபிள். இது அது அவுட் கோயிங். அங்கே இருக்கிறது எல்லாமே பொட்டன்ஷியல் டிரான்ஸ்ஃபார்மரு, அது சிடி. ஓகேங்களா, அதனால் நீங்கள் மாய்ச்சர் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் ஆம்ப்லாம் யூஸ் பண்ணி நம்ம பேனல் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் அடிஷ்னலாக ஸ்பேஸ் ஹீட்டர், அது இல்லாமல் ஹாலஜன் லேம்ப்லாம் சைடில் வச்சு நீங்கள் டைமிங் ஏற்ற மாதிரி ஆன் ஆஃப் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிங்க. இதுதான் இந்த ஸ்பேஸ் ஹீட்டரோட வேலையே. ஓகேங்களா.